ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் சூப்பராக வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஆகிடுச்சு. நல்லா வந்து பார்க்குறக்கே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ முன்னாடிக்கும் இப்போக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஹேரு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா திரும்ப செக்ஷன் எடுத்துகிட்டு திரும்ப வந்து ஒரு லேயராக வந்து ட்ரிம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ சொன்னால ஆல்ரெடி ப்ரிப்ரேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு ப்ளோ ட்ரை தென் ஸ்ட்ரைட்னிங். இப்போ வந்து கிரிம்பிங் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ கிரிம்பிங் பண்ணிடலாம். ஸோ சேம் அதே போல் செக்ஷன் எந்த எந்த இது பண்ணாலுமே இந்த மாதிரி செக்ஷன் எடுத்தால் நீங்கள் போடணும். அப்படியே பண்ணிடக்கூடாது. அப்படியே பண்ணால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு லேயராக செக்ஷனாக எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி செக்ஷன் எடுத்துகிட்டு இதையும் ரெண்டாக பிரிச்சுட்டு இதை வந்து இப்படி கிளிப் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஏரியா இதை பிடிச்சிட்டு இப்போ இந்த கீழே வந்து ஒரு லேயராக க்ரிம்ப் பண்ண போகிறோம். க்ரிம்பர் 2 இருக்குது. ஒன்று மைக்ரோ க்ரிம்பர், இன்னொன்று இந்த மாதிரி S9 சொல்லுவாங்க. இந்த மாதிரி டீத் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து புல்லிங்ஸ் தான் பண்ண முடியும். பட் வந்து நார்மலாக ரொம்ப வால்யூம் கம்மியாகிடுச்சுன்னா அந்த மாதிரி டைமில் இதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்படி வச்சுட்டு கிரிம்பிங் மெயின் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னா இப்படிலாம் பண்ணுவீங்க. ஸோ நல்லா 2 கையிலையும் லைட்டாக நிறைய போடுங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புகை போகும் ஹேரில். ஸோ அது எதனால் போகுது அப்படின்னா அவங்க வந்து கண்டிஷனர் ஷாம்புலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் இருக்க கெமிக்கல்னால நமக்கு லைட்டாக புகை போகும். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். ஓகேங்களா? ஸோ அவங்க கேட்டாலும் நீங்கள் சொல்லிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ ரூட் கிட்ட ஒரு டைம் டச் பண்ணி இப்படி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக எல்லா லேயரும் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபுல்லாக எல்லா ஹேருக்கும் சேம் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி வச்சுட்டு இப்படிலாம் வருவீங்க. இப்படிலாம் வரக்கூடாது. ஜஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக 90 டிகிரியில் வச்சு ஒவ்வொரு லேயராக நீங்கள் இப்படி பண்ணிடலாம். இந்த கிரிம்பெலாம் ரொம்ப நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும். லைட்டாக கொடுத்தாலே போதும். பட் நீங்கள் நார்மல் மைக்ரோ கிரிம்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நல்லா ப்ரெஷர் கொடுத்தா தான் நல்லா ஆகும். ஓகேவா? கிரிம்பிங் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ அது பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா ஹேர் வந்து ப்ராப்பராக கேர்ள்ஸ் எல்லாமே வரும். ஓகே. நல்லா எல்லா ஏரியும் வர மாதிரி ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடுங்க. அப்படியே அடுத்த லேயர் வர மாதிரி பண்ணிடலாம். இந்த மாதிரி. ஸோ அப்புறம் ஒரு லேயராக பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ க்ரிம் பண்ணால் தான் அவங்களால வந்து ஹேரை வந்து பேக் கோமிங்கு அப்புறம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஸ்ப்ரெட்டிங் அது எல்லாமே பண்ண முடியும்.
ஹேரோட திக்னஸும் இன்க்ரீஸ் ஆகும், வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் கம்பல்சரி நீங்கள் எது பண்ணுறீங்க இல்லையோ க்ரிம்பிங் கண்டிப்பாக பண்ணிடணும். நீங்கள் நார்மல் பிரைட் பண்ணும்போதெல்லாம் ஃபுல்லாக எல்லோரையும் பண்ண அவசியம் இல்லை. ஃப்ரண்ட்டும் சி செக்ஷன் பண்ணால் போதும். பட்டு இது மாதிரி நம்ம வந்து அட்வான்ஸாக பண்ணுறோம், இல்லை வந்து மாடல் காஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஃபுல் ஹேரையும் க்ரிம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பார்க்க நல்லாயிருக்கும் லுக்கு. உங்களுக்கு டைம் இருக்கா ஸ்டார்டிங்கில், அதனால் நீங்கள் அமௌண்ட் அப்படி நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபுல் ஹேரையும் ப்ராப்பராக க்ரிம் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் தான் மொத்தமாக எடுத்து பண்ணிவிடுவீங்க. ஸோ பாருங்கள், ஒரு லேயராக எடுத்து பண்ணுறோம், தின்னாக எடுத்து பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக நல்லாயிருக்கும், லுக்கே உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரூட்டுக்கிட்ட நல்லா டைட்டாக பண்ணி, ரூட்டுக்கிட்ட வந்து ஹீட் ஃபீல் ஆகும். ஸோ ரூட்டுக்கிட்ட நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு லேயராக ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. ஸோ சென்னையில் சில நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறோம்ல, ப்ளோ ட்ரை க்ரிம்பிங் ஸ்ட்ரைட் பண்ணுறோம்ல, அதுக்கே வந்து 1000 ருபீஸ் தராங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேர் ஸ்டைலில். ஹேர் ஸ்டைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்ட் வந்து டேரெக்டாக வந்து ஹேர் ஸ்டைல் தான் பண்ணுவாங்க. அவங்க முன்னாடியே பண்ண வச்சுருவாங்க எல்லாமே, க்ரிம்பிங்லேருந்து வாஷ் பண்ணி எல்லாமே பண்ண வச்சுருவாங்க. இவங்க ஜஸ்ட்டு வந்து ஹேர் ஸ்டைல் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளோ ட்ரைரு, ஸ்ட்ரைட்னிங், க்ரிம்பிங் அது எல்லாமே பண்ணாலே ஹேர் ஸ்டைல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் ஹேர் ஸ்டைல் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணாலும், நல்லா பண்ணாலும், பொறுமையாக பண்ணாலும் உங்களுக்கு வந்து லுக் வந்து ப்ராப்பராக வராது. ஸோ அதனால் பொறுமையாக இதுக்கு டைம் கொடுத்து, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கையெல்லாம் சுடும், எல்லாமே இதாக இருக்கும். நீங்கள் பழகிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ண அது எல்லாமே செட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக அப்படியே எல்லா லேயரும் கவர் ஆகிற மாதிரி பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ எல்லா லேயரும் நல்லா ஆயிடுச்சு திரும்பி. ஸோ இங்கெல்லாம் நல்லா பண்ணிக்கோங்க, ரூட்டுக்கிட்ட தான் மெயின் நல்லா பண்ணணும். ஸோ நம்ம ரூட் பேக்கப் பண்ணுவோம்ல, அப்போ வந்து உங்களுக்கு அப்போ தான் நல்லா ப்ராப்பராக தெரியும். ஸோ ரூட்டுக்கிட்ட நல்லா பண்ணிக்குவோம். ஸோ அடுத்து ஃப்ரண்ட்டும் பண்ணிடலாம். ஸோ எப்போயுமே கீழே தான் சொல்ல மாதிரி, எப்போயுமே கீழே தான் பண்ணணும். கீழே ஒரு செக்ஷன் எடுக்கிறோம், அதில் வச்சுட்டு கீழே இருந்து ப்ராப்பராக இது அப்படியே ஒரு நாள் எடுத்து பண்ணிட்டு வாங்க.
ஃப்ரண்ட் நிறையா பேபி ஹேர்ஸ் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டு க்ரிம்பிங் நல்லா பண்ணுங்கள். ஏன்னா அங்கே தான் நம்ம வந்து ஆக்சுவலி பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துல நல்லா எல்லா ஹேரும் கவர் ஆகி க்ரிம்ப் பண்ணவே பண்ணுங்கள். ரொம்ப சில்கி ஹேர்ஸ் தான் அவங்களால ஸ்ப்ரெட்டிங்கோ இல்லை லைனிங்கோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் நல்லா ஒரு லேயரும் எடுத்து எல்லா லேயர் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன முடி கூட மிஸ் ஆகக்கூடாது. எல்லா முடியும் சேர்த்து ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்தையும் க்ரிம் பண்ணணும். ஸோ அதே போல் அடுத்தது லேயராக ஒரு லேயராக எடுத்து ஃபுல்லாக பண்ணணும். ஸோ முடிஞ்சு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் அந்த சைடும் அதே மாதிரி கீழே இருந்து போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்த லேயர். ஸோ ஒன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் மட்டும். ஸோ பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி இப்படி அடுத்த ஸ்டெப்பு எல்லாம் போய்டும். ட்ரையரு, க்ரிம்பிங், ஸ்ட்ரைட்னிங் எல்லாமே. ஸோ ஒரு லேயர் இல்லாமல் எல்லா லேயரையும் ப்ராப்பராக க்ரூம் போயிடுங்க. கண்டிப்பாக க்ரிம்பிங்கே உங்களுக்கு 1 ஹவர் கிட்ட ஆகிடும். க்ரிம்பிங், ப்ளோ ட்ரை, ஸ்ட்ரைட்னிங் ப்ரிப்ரேஷனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 1 ஹவரில் ஹேர் ஸ்டைல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு. போக 1.5 ஹவரில் நீங்கள் பண்ணிடலாம்.
ஸோ ஒரு லேயர் விடாமல் எல்லா ஹேரையும் ப்ராப்பராக கம் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லா லேயரும் ஆயிடுச்சு இப்போது. ஸோ இது என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு ஒரு வாட்டி கோம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ திரும்ப ஹேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ தான் ப்ரிப்ரேஷன். ஸோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ளோ ட்ரை, க்ரிம்பிங், ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹேர் இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அதில். ஓகேவா? ஸோ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஹேர் இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணும் அந்த மாதிரி